இந்த செடி தொங்கிட்டு இருக்கிறதுலாம் எதுவுமே வந்து மண்ணில் இல்லை, தேங்காவுடைய நாரில் இருக்குது. லைன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுடைய குடிமக்கள் தான் இவங்கெல்லாம். இங்கே அண்டமான் என்ன சொல்லுவாங்கன்னா மட்ராஸ் பாஜி அப்படின்னு சொல்லுவாங்க. மட்ராஸ்னால் நம்மளுக்கு தெரியும், பாஜினா கீரைன்னு அர்த்தம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேச்சர்ஸ் பார்க்குங்கிற ஒரு ட்ரிப்புக்கு தான் போயிட்டுருக்கோம். அது எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் தூரம். ரொம்ப தூரம் இல்லை அது. நம்மளுக்கு இப்போ தான் வந்திருக்காரு. இன்றைக்கு மறுபடியும் நாங்கள் இப்போ தான் போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறோம். என்னடா காரணம் சொல்லு. என்ன காரணம்னா, யாருக்குமே டைம் கிடைக்கல ஒழுங்க. எக்ஸாக்டாக தான், யாருக்கும் டைம் கிடைக்கல. அதோடு எங்களுக்கு பார்த்திங்கன்னா, எனக்கும் கொஞ்சம் காலேஜ் அப்படிங்கிற கொஞ்சம் இதில் பிஸி ஆகிட்டேன். அதனால தான் பண்ண முடியல. இப்போ தான் போயிட்டுருக்கோம். ஒரு 10 மினிட்ஸ் பாதை தான். வாங்க நம்ம போவோம் அந்த பார்க்கை பார்க்குறதுக்காக. I know we grew up a little too fast. I miss the days that we chill and relax. Where did the time go? It all passed. Now I need to go back. I had no worries but always had plans. The only thing I did was pick at the trash. Now it's much harder to laugh. Hard to get up and then work on my craft. I need inspiration. Don't need no validation. No more medication. Just trust me. அண்டமானில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஐபிஸ் இவங்கெல்லாம் வந்தால் இந்த மாதிரி தான் பெயிண்ட் பண்ணுவாங்க. நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. இங்கேருந்து அப்படியே லெஃப்ட்டில் போடாடி, இங்கேருந்தால் லெஃப்ட்டில் போகணும். இந்த ஐயாவுக்கு அவ்வளோ பாதை நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால் நம்ம சொல்லி நம்ம கூப்பிட்டு போகிறோம் உங்களை. இன்னும் கொஞ்ச நாளில் பழகிறாரு இவரும். நேராக அப்படியே சரண் எடுங்க. இதுதான் லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய ஆஃபீஸ் அண்டமானில் இருக்கிறது. அப்புறம் இது நான் பண்ணுற என்சிசியோடைய இங்கே யூனிட்டோடைய ஒரு குவார்ட்டர்னு சொல்லலாம் அந்த இடம் வந்து. Well, maybe I'm done, maybe I've lost. Still putting up a fight because I love my mom, I love my family. When I was young, they would all look after me. I don't know why, but I feel like a burden. I spent my life overthinking my purpose. Can't really cry, I'm so used to the hurt. Trauma keeps up at me at the wrong moment. எல்லாருடைய ஃபேமஸ் வண்டி, எல்லாருடைய பிடிச்ச வண்டி ராயல் என்ஃபீல்டோடைய ஷோரூம் இது. இங்கெல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்குது எல்லாமே. இந்த லைன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுடைய குடிமக்கள் தான் இவங்கெல்லாம். பயங்கரமாக இந்த பாருங்க வைன் ஷாப் இருக்காங்கட்டு, அதுக்காக தான் இவங்கெல்லாம் நிற்கிறாங்க இங்கே. நம்ம அடுத்து நம்ம ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டுருக்கோம். நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எங்கள் ஸ்கூல்மேட்டு தான் ஒன்று, நாங்கள் எல்லாம் ஒரே கூட தான் படித்தவங்க. வாங்க அவனை போய் பார்ப்போம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் இங்கேருந்து போவோம். ஐயா பாதையை விட்டு இந்த பக்கம் விட்டார், ரோட்டில் இந்த பக்கம் விட்டார். இப்போ நம்ம மறுபடியும் இந்த பக்கம் தான் ஆக்சுவலி போகணும். அந்த போயிட்டுருக்கோம். இந்த இடத்து பேர் பார்த்தீங்கன்னா அனார்கலி எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குமா உங்களுக்கெல்லாம்? அது எங்கடா இதிலடா இருக்குது? ஷாஜகானுடைய மயனா? ஷாஜகானுடைய மயன் தான் நினைக்கிறேன். அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டுடைய பேர் தான் நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. அப்படி தான் என்னமோ இருக்குது. இந்த ரோடு பேர் பார்த்தீங்கன்னா அனார்கலி. இந்த இடத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்துட்டோம். இவன் தான் தவக்கலாம் மாட்டேன், மோத்த மாற்றிக்கிட்டா. இப்போ நான் கார் எடுக்கிறேன்னு சொன்னேனா இல்லையா? நீ வரேன்னு சொன்னால நான் முன்னாடியே சொன்னேன் வரேன், கார் எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். அப்புறம் என்ன உன்னை போட்டு இன்னைக்கு நார் எடுத்து நான் ரோஸ்ட் பண்ணலை பாரு. நான் உன்னை ரோஸ்ட் பண்ணலை. எங்கே போடாது. அப்புறம் என்ன இவனு நார் அடிக்கணும். வர்றேன்னு சொன்னேன், கார் எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். என்ன சொல்ற? வந்துருந்தா பேசாம போயிருக்கலாம்ல. ஐயா தொப்பை போய் வச்சுக்கிட்டு என்னது நான் வேற எவனோ நிற்கிறான். எங்களை மாதிரி கொஞ்சம் ஹேண்ட்ஸம் ஆகிறது இல்லை. வேற நேரம் சரி வரேன்டா, டாட்டா பாய். ரொம்ப நாள் கழிச்சு அவனை பார்த்தாச்சு. செம்ம பேச்சு பார்த்தெல்லாம் நடந்துச்சு. அவன் எங்கேயோ ஏதோ பாட்டிக்கு போகிறாரன், கல்யாண சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால நாங்கள் இப்போ போகிறோம். நாங்கள் இந்த ஜர்னியை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். I've been thinking about you, and I've been thinking about our love and how much
I miss you. I miss being around. ஆண்டா ஃபைனலாக உள்ளே வந்தாச்சு. I think of you every day. I hope and I wish that you're doing okay. இந்த இடத்துல பட்டர்ஃப்ளை கன்சர்வேஷன் இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே இது இப்போ வரைக்கும் அலவுட் இல்லை, எல்லாம் க்ளோஸ் பண்ணி இப்போ தான் கட்டி ஆரம்பிச்சிட்ருக்காங்க. மேபி நீ ஒரு மாதத்தில் எப்படியும் கட்டி முடிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். கட்டி முடிச்சிருவாங்க ஒரு மாதத்தில். ஆனால் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஏதாவது விஐபி வர மாதிரி இருக்குது. ஐ திங்க் ஹோம் மினிஸ்டர் அவர் தான் ஓப்பன் பண்ணுவார்னு நினைக்கிறேன். பூட்டு போட்டிருக்கு இந்த இடத்துல. இந்த பாருங்க, இப்போவே சின்ன சின்ன பட்டாம்பூச்சிலாம் வந்து சுற்ற ஆரம்பிச்சிருது. பார்க்க நல்லா கண்ணுக்கு குளுன்னு இருக்குது. சின்ன மினி பார்க் மாதிரியே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது, வாங்க. ஆக்சுவலி இங்கே பெயிண்டிங் காம்படிஷன் ஓடிக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சு. ஆமாம், நல்லா சின்ன சின்ன மீன் தொட்டிலாம் இருக்குது. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. எந்தளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. இது கிளாஸ் ரிஃப்ளெக்ட் ஆகிடுச்சு இருக்கு. இந்த கிளாஸ்லாம் டச் பண்ணக்கூடாது வந்து இங்கே. ஆமாம், பெயிண்டிங் காம்படிஷன் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால தான் இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க இங்கே. பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் எங்கள் ஐயா, இந்த பாருங்கள் முகத்தை மறைச்சிக்கிட்டு இருக்காரு ஐயா. இந்த இடத்துல இந்த வியூ பாருங்கிட்டு. இதே மாதிரி சேம் வியூவில் வீடா கண்டிப்பாக வாங்கிட வேண்டியதான். இந்த மாதிரி இடம்லாம் யாருக்கும் கிடைக்குமா அவ்வளோ சீக்கிரம்? இந்த ஃபுல் ஏரியா இந்த பார்க்குள்ளே தான் வருது. வாங்க, முன்னாடி இன்னும் உள்ளே கொண்டு போய் பார்ப்போம் நம்ம எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பெயிண்டிங்லாம் பயங்கரமாக இருக்காங்க. ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் வேறு லெவலில் வந்து வச்சுருக்காங்க. அண்டமான்லே இப்படி ஆர்டிஸ்ட் இருக்கிறத இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். சத்தியமாக இது வரைக்கும் நான் இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பார்த்தது. நீ பார்த்துருக்கியாடா? இல்லை, நானும் பார்த்ததில்ல. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வேறு லெவலு. அது என்ன சொல்லுவாங்க, ரியல் பெயிண்டிங் பண்ணுறது இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் பெயிண்டர்ஸ்லாம் இதில் என்னமோ எழுதியிருக்காங்க. அது என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. என்னதுடா இது? படி வந்து ஸ்பெல் பண்ணுவேன். எனக்கு சத்தியமாக இது ஒரு ப்ரொனன்சியேஷன் வரல. அது உங்களுக்கு யாராவது ப்ரொனன்சியேஷன் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ப்ளீஸ் நீங்கள் படிச்சுக்கோங்க நீங்களே. பாருங்க, அது என்னன்னே நம்மளுக்கு ஒன்றும் புரியலை. நல்லா இருக்கு. இங்கேருந்து வாங்க அப்படியே கீழே இறங்கி போவோம். நிறைய மரத்துடைய பேர்லாம் போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, இது என்னது? பேமா ட்ரீன்னு சொல்லுவாங்க இங்கே லோக்கலில். இது பியாமா. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அது சயின்டிஃபிக் நேம் போட்டிருக்காங்க. அதுட்டு இந்த கீழே இந்த மாதிரி நிறைய செடி கொடி தான் நட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு நேச்சரில் இருக்கிறது பிடிக்குன்னா இங்கே வாங்க. ரொம்ப இல்லை, என்ட்ரி ஃபீஸு ஜஸ்ட் 30 rupees தான். இங்கே 30 ரூபா தான் என்ட்ரி ஃபீஸு. ரொம்ப பெருசெலாம் இல்லை. 30 ரூபா கொடுத்துட்டு நீங்கள் காலையில் ஓப்பன் ஆகும்போது வந்துட்டு சாயங்காலம் 5 மணிக்கு இது க்ளோஸ் ஆயிரும். 9 o'clock ஐ திங்க் ஓப்பன் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ கோவிட் டைமில் இப்போ அது டைம் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும் அப்பப்போ. இந்த பாருங்கள், இங்கே என்னமோ போட்டுட்ருக்காங்க. நம்ம இங்கிலீஷ் வீக்கு கொஞ்சம், அதனால் நீங்களே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க யாரை பார்க்குறீங்களோ. அதோட இந்த மாதிரி இடம்லாம் பார்க்குறதுக்கு பிடிச்சிருக்கா? அப்புறம் வீடியோ லைக் பண்ணுங்கள். அப்புறம் என்ன பண்ணணும்? ஷேர், அப்புறம் சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணணும். அப்புறம் இந்த மாதிரி என்ன அண்டமானை பற்றி ஏதாவது தெரியும்னா நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கு அண்டமானை பற்றி ஏதாவது இனி தெரிஞ்சுக்கணும். வீடியோ கொஞ்சம் நாளாக போட முடியல. அது ஏன்னா நம்ம கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம் காலேஜ் இல்லைனால. அதனால வீடியோ போட முடியல. இனி ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் மிக்ஸ் வீடியோ போடலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். வெறும் vlogன்னு இல்லாமல் கொஞ்சம் எர்னிங் அந்த மாதிரி சம்மந்தமான வீடியோவும் போடலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சில விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருப்பேன். என்ன நம்மளுக்கு எவ்வளோ சக்ஸஸ் கிடைக்குதுன்னு பார்க்குறேன். அதில் அப்படி கிடச்சுன்னா அந்த வீடியோ நான் கண்டிப்பாக போட ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா வெறும் vlogனா டைம் செட் ஆக மாட்டேங்குதுனால. நான் கொஞ்சம் என்சிசியில் இருக்கேன். இப்போ நான் ஃபைனல் இயர். ஸோ அதனால் எனக்கு அதுலேயும் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ 2 பக்கமும் சமாளிக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக போகுது. அதான் வாங்க அடுத்து நீ பார்க்க பார்ப்போம் நீ உள்ளே என்ன இருக்குது அப்படின்ட்டு. அண்டமான் ஃபேமஸ் பேம்பு மூங்கில் இங்கே இருக்குது. நான் சின்ன வயசில் இந்த இடத்துல மூங்கில் வீட்டு பக்கத்தில் நிறையா இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற இடத்துல இல்லை மூங்கில் சுத்தமாக. குருவி சவுண்ட்லாம் நல்லா கேட்குது. சூப்பராக இருக்குது இங்கே. இது
இது என்னமே தெரியல. லாலு பாம்பேன்னு போட்டிருக்காங்க. நம்ம இங்கிலீஷ் சத்தியமாக ரொம்ப வீக்கு. யாரும் திட்டிடாதீங்க, என்னடா காலேஜ் ஃபைனல் இயரில் இருக்க இங்கிலீஷ் வீக் அப்படின்னு சொல்லிட்டேன். சத்தியமாக நம்மளுக்கு வந்து இங்கிலீஷ் இன்ட்ரெஸ்ட் இல்லை அவ்வளோவா, அதனால தான். இது பதாம் அப்படிங்கிறது, இது எல்லோ ஒரு மாதிரி காட்டு பதாம். இது பதாம்னா என்ன சொல்லுவாங்க தமிழ்லேயும் பதாம் தான் நினைக்கிறேன். ஆமாம், அங்கே நீங்கள் போய் இந்த பாருங்கள். அடுத்த என்ட்ரி பார்த்தீங்கன்னா சேம் அதே படி தான். மேலேருந்து வந்தோம்ல அதே படி தான், அப்படியே இறங்கி வரணும். அப்படியே ஒன்றும் இல்லை, எல்லாம் சேம் படி தான். இந்த இருக்குது. அடுத்து மியூசிக்கல் ஃபவுண்டைன். மியூசிக்கல் ஃபவுண்டைன் என்னென்னு நான் காட்டுறேன் வாங்க. அது இப்போ ஆக்சுவலி க்ளோஸாக இருக்குது. அது என்னென்னு நான் காட்டுறேன் வாங்க. இதுதான் மியூசிக்கல் ஃபவுண்டைன். இது இந்த ரூம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரூமில் தான் மியூசிக் சிஸ்டம் ஓடும். அதுக்கேற்ற மாதிரி இந்த வாட்டர் வந்து மேலே ஃபவுண்டைன் டான்ஸ் ஆடும். அதுக்கேற்ற மாதிரி இப்போ ரீசெண்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதை இந்த டஸ்ட்பின்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. அதை ஏன் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா, என்னடா அது, ஆமாம் கோவிட், ரீசன் கோவிட் தான். ஸோ வாங்க இன்னும் முன்னாடி போவோம். தவிச்சு போய் ஆர்ச்சிடன் ஃப்ரேன் ஹவுஸ்ன்னு போட்டிருக்காங்க. இது என்னன்ட்டு உள்ளே போய் பார்ப்போம். பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. பூச்செடி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மாவையும் ஒரு வாட்டி கூட்டிகிட்டு வரணும் இங்கே. అంటే ఎంత చేస్తుందంటే வாவ், செம்ம சீனரி. சத்தியமாக எதிர்பார்க்கல இது. அதுக்கு நிறையா வகையான செடியெலாம் வச்சுருக்காங்க இங்கே. உங்களுக்கு செடி கொடி இந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த பாருங்கள், இதோடைய பேர்லாம் போட்டிருக்குங்க. முக்கியமாக மண் இல்லை, இது ஆக்சுவலி மண் இல்லை, இது கோகோனட்டோடைய அந்த என்ன சொல்லுவாங்க, அதை தேங்காயோடைய அந்த நார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க. எந்த வகையான மண் யூஸ் பண்ணலை இங்கே. இந்த பாருங்கள் எல்லாத்துலேயும் அந்த தான் வச்சுருக்காங்க. டு நாட் டச்னு போட்டிருக்காங்க, எதையும் டச் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. எல்லாத்துக்கும் ஸ்பெசிஃபிக் நம்பர்லாம் இருக்குது. இந்த பாருங்க மேலே போர்டெலாம் இருக்குது, நல்லாயிருக்கு. வாங்க நீ பார்ப்போம் உள்ள என்ன இருக்குது அப்படின்ட்டு. இந்த பாருங்கள் இங்கிட்டும் நல்லா நிறைய செடி கொடிகள்லாம் வச்சுருக்காங்க. இதையும் டச் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஆக்சுவலி இதெல்லாம் மண்ணில் இருக்குது. ஆனால் இங்கிட்டு இந்த செடியெல்லாம் தொங்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த செடி தொங்கிட்டு இருக்கிறதுலாம் எதுவுமே வந்து மண்ணில் இல்லை, தேங்காவுடைய நாரில் இருக்குது. ஆமாம், இது தெரியலையே, இது இலையா பூவா? தயவு செஞ்சு கீழே தெரிஞ்சா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த பாருங்கள், இது இலையா இல்லை பூவா நம்மளுக்கு தெரியல, எங்களுக்கு அதை பற்றி ஐடியா இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. சத்தியமாக எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. வாங்க அண்டமானுக்கு வந்தீங்கன்னா இங்கேயும் விசிட் பண்ணுங்கள், நல்ல ஏரியா. நிறைய பேர் அண்டமானில் இருந்தும் இந்த இடத்த பார்க்காம இருக்காங்க. நான் இந்த இடத்துக்கு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் வந்ததே இல்லை. எனக்கு இந்த விஷயந்தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்றா. இதை பாருங்கள், கறியெலாம் போட்டிருக்காங்க இதில், அடுப்பு கறியை போட்டிருக்காங்க இதில். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த விஷயம். Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms. இந்த செல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பயங்கரமாக வச்சுருக்காங்க. வாங்க இல்லை பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் முன்னாடி சீனரி பாருங்கள், ஃபஸ்ட்டு சீனரி என்ஜாய் பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்குது சீனரிலாம். இந்த பாருங்கள் வீடு எங்கிட்ட ஃபுல்லாக அந்த ஒரு நேச்சர். இந்த பாருங்கள் நல்ல பாத்ரூம் இருக்குது. நம்ம உள்ள வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் வருவோம், சீனரி பார்ப்போம். வாங்க இன்னும் முன்னாடி என்னமோ இருக்கும் போல், வாங்க பார்ப்போம். இதில் விசிட்டர்ஸ் நாட் அலவுட்னு போட்டிருக்காங்க இப்போதைக்கு. ஆனால் பூச்செடிலாம் இருக்குது உள்ள, பார்ப்போம். மேபி ஏதாவது ப்ராப்ளம்னால தான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கேட்போம் யார்ட்டாவது ஏன் बंद பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. अंकल क्यों बंद है अंकल? क्यों बंद है? नीचे जा नहीं सकते? ओहो, तो फुल बेड सब नहीं देख सकते अंकल? ஓகே. ஃபிட்னஸ் சென்டர் போட்டிருக்காங்க. இங்கே ஜிம்மு இருக்குது ஆக்சுவலி. இந்த பாருங்கள் பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. அதான் கேட்டோம் அவங்கள்ட்ட ஏன் போகக்கூடாது அப்படின்ட்டு. அது கீழே ஆஃபீஸஸ்லாம் இருக்கான், பூச்செடி வைக்கிற இடமா அது, அதனால் அந்த இடத்துலலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள் கீழே தொட்டிலாம் இருக்குது நல்லா பார்க்குறதுக்கு. பூத்தொட்டிலாம் கிடக்குள்ள உள்ள செடி நட்டுருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நல்லா இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பேம்பூலாம் இருக்குங்கிட்டு. சீனரி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இங்கேருந்து.
கடல் என்ஜாய் பண்ணுறவங்க நல்லா வந்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வியூலாம் பயங்கரமாக இருக்கும். ஃபேமிலி ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா எங்கிட்டலாம் வந்து பாருங்கள். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக அண்டமானுக்கு வாங்க. அண்டமானுடைய இந்தியனுடைய காசு இந்தியாவிலே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மெடிசினல் பிளான்ட் கார்டன் போட்டிருக்காங்க. என்னது அக்வாட்டிக் பிளான்ட்ஸ் கார்டன், அது என்னன்னு தெரில. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த கண்ட்ரி நல்லா இருக்கும். இந்த தேனிலாம் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, என்ன செடின்னு நம்மளுக்கு தெரியல. இந்த பாருங்கள், நேம் அப்படியே டிஸ்பிளே பண்ணிகிட்டே போகிறேன். பொட்டானிக்கல் நேம், காமன் நேம் எல்லாமே போட்டிருக்காங்கல்ல. இல்லை பாருங்கள், இந்த செடியோட பேர் தான் இது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியுது, தொட்டாச்சினிங்கி. இது என்ன செடின்னு தெரில. மச்சி பத்தி அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஹிந்தியில் மச்சி பற்றினா மீன் எல்லாம் அர்த்தம். அதில் பொட்டானிக்கல் நேம் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், என்ன ஃபேமிலியாக இருந்தது அப்படின்ட்டு. எல்லாமே இது வந்து நேச்சுரல் மெடிசனல் பிளான்ட்ஸ். இதெல்லாம் புதுசாக இருக்குது எனக்கு. இதெல்லாம் எங்களுக்கே புதுசாக இருக்குது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது நம்ம வேற இதுலேயும் சயின்டிஃபிக் நேம் ஏதாவது தெரிஞ்சால் பார்த்துக்கோங்க. இது பொன்னாங்கண்ணிக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், பொன்னாங்கண்ணிக்கிறது தான். இது இங்கே அண்டமான் என்ன சொல்லுவாங்கன்னா மட்ராஸ் பாஜி அப்படின்னு சொல்லுவாங்க. மட்ராஸ்னால் நம்மளுக்கு தெரியும், பாஜினா கீரைன்னு அர்த்தம். அஜ்வாயின் தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இல்லை எழுதிருக்கு பாருங்கல்ல, இது நல்லாயிருக்கு. இது என்ன செடின்னு தெரியல. இது வந்து கீழ்கை நெல்லி தான். இது நம்ம கீழா நெல்லி, அது கீழ்கை நெல்லி ஆக்சுவலி. இது பிரிங்கராஜ் எல்லாருக்கும் தெரியும். இந்துலே தெரியும்ல, அதில் போகிற இலை தான் இது. இதை எடுத்து தலையில் நல்லா தேய்ச்சிங்கன்னா முடி நல்லா கருன்னு வரும். இது என்னது புதினா மெடிசன் எல்லாம் டெய்லி 4 இலை கடிச்சு வாயில் போடுங்க. சுகர் பத்தியா? சுகர்னா சீனி, பத்தினா இலை. சுகர்னா சீனி இலை. இது என்ன பண்ணுவாங்க? என்னது சோட்டா? இது என்ன பருப்புன்னு தெரியல. இது பருப்பு அந்த எனக்கு சின்ன வயசுல அரைச்சி கொடுப்பாங்க. இந்த இருக்கு பாருங்க, கீழே ஒரு படி போகுது. போமாங்களா சும்மா வந்துருக்கு, இதை பார்த்துட்டு போகணும்ல. இந்த பாருங்க சரி பூரா. இதை கீழே மரசாபாஜி என்ன சொல்லுவாங்க தமிழில் சத்தியமாக தமிழ். இந்த கீரை பற்றி அந்த மாதிரி இருக்குது. அந்த கீரை இல்லைன்னு நினைக்கிறது. இது இல்லாமல் கீரை தான் போல, கீரை மாதிரி தான் இருக்குது. மரசாபாஜி சொல்லுவாங்க. இந்த துளசி எல்லாருக்குமே தெரிஞ்சது. டெய்லி 4 படிச்சு வாயில் படிக்க நல்லா இருக்கும். இன்சுலின் பத்தினா இலை, அதை மட்டும் பிடிச்சிக்கோங்க. இங்கே ஜங்கிலி பேகன், இது சுண்டக்கான்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஜங்கிலி பேகன்னா சுண்டக்கா. அதுதான் ஒன்றும் இல்லை, வேறு பெரிய சேனல். அது இது என்ன பேருன்னு தெரியல, நீங்களே படிச்சுக்கோங்க. நல்லா இருக்கல. க்ரீன் என்னமோ போட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. இது என்னன்னே தெரியல. இத்தனை பேருக்கு வாய்தான் வலிக்குது என்னை பார்த்து. நல்லா இருக்கு, பார்க்குறதுக்கு பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. நான் வந்தப்போ இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, வீட்டில் வரல. ஹல்தினா மஞ்சள், இதெல்லாம் மஞ்சள். இந்த பாருங்க, ஆஸ்துமா லீஃப்னு போட்டிருக்காங்க. ஆனால் அது பேர் ஆஸ்துமா லீஃபா? இது யாராவது சயின்டிஃபிக் சயின்ஸ் ஆகுதுங்கன்னா போடுங்க கீழே பேர் என்னன்னு தமிழில். இது என்னென்னமோ போட்டிருக்காங்க. ஆமாம், பேர் தான் நம்ம புரிய மாட்டேங்குது. இந்தியன் என்னமோ இந்த பாருங்க, ஒன்றும் தெரியல. கடுவா பேல்னா கசப்பு, கடுவானா கசப்பு, பேல்னா கொடி. பிப்ளின்னு போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, பிப்ளியான்னு தெரியல. பிப்ளின்னு போட்டிருக்காங்க. பிப்ளியா போட்டிருப்பாங்களோ? ராம் தத்துன்னா பல்லு வைக்கிற குச்சி சொல்லுவாங்களா, அதுதான் தத்துன்னு சொல்லுவாங்க. பான்னா வெத்தலை இருக்கலாம் தெரியல. அது வருங்க. ஆமாம், பென்சில் வந்துட்டு பிடிக்கிட்டு வராங்க வீட்டுக்கு. இங்கே கோல் மிர்ச்சி என்ன தெரியுமா? யாரை பாருங்க, எல்லாம் கண்டுபிடிங்க பார்ப்போம் என்ன அப்படின்ட்டு. கோல் மிர்ச்சி ஒன்றும் இல்லை, மிளகு. என்னது ஹாதி ஜோடு. இது ஒரு சின்ன வயசு தின்னு நினைக்கிறேன். பயங்கரமாக இருக்குது. டேரக்டாக நினைக்கிறேன். பால் வச்சிருக்க ஒரு ஞாபகம் இருக்குது. வாங்க, நீ மேலே போவோம். மேலே என்ன அப்படின்னு பார்ப்போம். நம்ம சூப்பராக இருக்குது இந்த இடம்லாம். இதில் வண்டிலாம் கொண்டு போக முடியாது, ஜஸ்ட் நம்ம வாக் பண்ணிட்டு தான் பண்ணிட்டு போகலாம். செம்மையாக இருக்குன்னு சொல்லலாம். வேறு லெவல் ஃபீலிங். உங்களுக்கு ஒரு கிராமத்தில் பார்க்குறோம், இல்லை மலர் கண்காட்சியெல்லாம் பார்க்குறாங்களா, அந்த மாதிரி இந்த செடி கொடியெல்லாம் பார்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இங்கிட்டு வாங்க. இதெல்லாம் 30 ரூபா தான் என்ட்ரி டிக்கெட்டு. காலையில் வந்துட்டு நீங்கள் சாயங்காலம் போகலாம். இல்லை பிக்னிக் கொண்டாடுமே, யாரும் கேட்க போகிறது இல்லை. நல்லா பிக்னிக் மாதிரி கொண்டாடிட்டு போகலாம். இங்கேருந்து ஆயிரக்கணக்கில் காசு கொடுத்து மலர் கண்காட்சி அது இதுன்னு பார்க்குறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த பாருங்க, மால் ஸ்மார்ட்டாக வராரு பயங்கரமாக. காட்டுங்க தலைவா, காட்டுங்க, முகத்தை காட்டுங்க. அப்புறம் என்ன ஐயோ, யாராவது பிடிச்சிருந்தேன்னா மெசேஜ் பண்ணுங்கள். 2 பேர்ட்டு இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் கீழே இருக்கும். எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே இப்போ நானும் கொஞ்சம் அப்பப்போ ரீல்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பட்டன்லாம் தட்டி விடுங்க. அவ்வளோதான் போல். இங்கிட்டு இந்த பாருங்கள், அந்த இடத்துல கேட் வந்துருச்சு. அவ்வளோதான். இங்கே வந்து இந்த இடத்தோட முடிஞ்சு போச்சு. இது ஃபுல் பார்க் எண்டே ஆயிடுச்சு. அவ்வளோதான். இங்கிட்டு இருந்து நீ மறுபடியும் நம்ம ரிட்டன் தான் போகணும் மேலே. வாங்க, நம்ம ரிட்டன் போவோம் மேலே. அந்த பாருங்கள், ஸ்பைசி கார்டன் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம அங்கே போய் பார்ப்போம். வாங்க ஃபஸ்ட்டு. ஸ்பைஸ்
கார்டன் போட்டிருக்கு. ஸ்பைஸ்னால் தெரியுமில்ல, மசாலா பொருட்கள், ஏலக்காய், பட்டை, கிராம்பு அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த பாருங்க பாக்கு மரம், பாக்கு இருக்குது இங்கே பாக்கு. ஆமாம், அண்டமானில் ஒன் ஆஃப் த என்னது மேஜர் இன்கம் சோர்ஸில் இதுவும் ஒன்று. நிறைய பேர் காட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, கொஞ்சம் ஐலண்ட் பக்கம் இருக்கிறவங்களாம் பார்க்க அவங்களுக்கு ஒரு மேஜர் இன்கம் சோர்ஸ் இது. டேஸ்ட் பற்றி தமிழில் என்ன சொல்லுவாங்க சத்தியமாக ஞாபகம் இல்லை. அந்த பிரியாணியில் ஒரு இலை போடுவாங்களா, அதுதான் தமிழில் என்னடான்னு தெரிலன்னு நான் அவன்கிட்ட கேட்டேன். அவன் என்னக்கு கும்பிடு போட்டுட்டு தெரிலடா சாமி அப்படிங்கிறான். சத்தியமாக செருப்பு கமெண்ட்டில் போட்டுறாதீங்க. ஆமாம், அது நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ் மீடியம் படித்தவங்க தான், 2 பேரும் தமிழ் இடத்துல தான் கிளியர் பண்ணவங்க 12th வரைக்கும். ஆனால் எங்களுக்கு இந்த நிலைமையாக இருக்குது, என்ன பண்ணுறது. எங்கள் சரௌண்டிங் அந்த மாதிரி. அங்கே இப்போ நான் தமிழ் டச் விட்டு இந்த 3 வருஷம் ஆக போகுது. தமிழத்தோடு எனக்கு டச் விட்டுருச்சு. பேசுகிறேன், அதெல்லாம் பண்ணுறேன். ஆனால் மற்ற விஷயத்தில் அவ்வளோவா இல்லை. ஹிந்தி தான் நம்மளுக்கு கொஞ்சம் லீடில் இருக்குது இங்கே. அதனால் நம்மளுக்கு அந்த இதுலேயே மைண்ட் கான்செப்ட் போயிடுது. Walking alone, the streets are empty. The only thing I can see is my own silhouette. I'm getting stronger, step by step. The clock is ticking, but there's no time for regrets. I've been flying. மழை வந்துருச்சு இப்போ. டக்குன்னு நாங்கள் ஓடுறோம் இப்போ மேலே. டக்குன்னு எங்கே போய் உட்கார்றதுக்கு மழை வந்துக்கிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ போவோம் நம்ம. இங்கே மலைக்கு ஃபஸ்ட்டு ஒதுங்கிட்டு அதுக்கப்புறம் வேறு எங்கேயாவது ஏதாவது ஒரு இடம் இருந்துச்சுன்னா நம்ம பார்ப்போம். அதை இந்த மலை என்ன நம்ம பயன்படுத்துறதுக்குனே வருதா? லேஸாக விழுந்து இந்த வருங்க, லேஸாக விழுகுது. அதுக்கப்புறம் நம்மளை பயன்படுத்திக்கிட்டு இருக்குதுங்க. இங்கேருந்து வியூ செம்மையாக இருக்குது, வேறு லெவல். ஸோ இப்போ நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நேரம் ஆச்சு வந்து. சரி, ஒரு சின்ன vlog மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரி ஆயிடுச்சு. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம் உங்களை. அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அடுத்து சொல்கிறேன், லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிடுங்க. அது மாதிரி கமெண்ட்டும் பண்ணுங்கள். இன்னி உங்களுக்கு அண்டமானில் வேறு எதாவது இடம்லாம் பார்க்கணுமா அப்படின்ட்டு. நானும் முடிஞ்ச அளவுக்கு இன்னி வீடியோஸ்லாம் ரெகுலராக போடணும்னு பார்க்குறேன். நம்மள என்ன பண்ணுறது, நம்மளுடைய நிலமை டைம் கிடைக்க மாட்டேங்குது. சரி, பார்ப்போம் அடுத்த வீடியோவில். அது வரைக்கும் பாய்.